நாம் ரொம்ப கோபமாக இருக்கும்போது இயற்கையான காட்சிகளை பார்த்தோம்னா நம்மளோட கோபம் தானாக தணிஞ்சிடுங்க. அந்த இயற்கையான காட்சியில் ஒன்று தாங்க நம்மளோட விலங்கினங்கள். அந்த விலங்கினங்களை பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். அப்படிப்பட்ட அழகான விலங்கினங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விலங்கினத்தோட பெயர் பெர்சியன் கேட். இந்த வகையான பூனைகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான பூனை இனங்களில் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. மனிதர்களோட நட்பாக பழகுவதற்கு ரொம்பவே பெயர் பெற்றதான். இந்த பூனைகளுக்கு பெரிய கண்கள், அது மட்டும் இல்லாமல் நீண்ட மெல்லிய ரோமங்கள் காணப்படும்னு சொல்கிறாங்க. இந்த வகையான பூனைக்குட்டிகளை பராமரிக்கிறது ரொம்பவே எளிதுன்னு சொல்கிறாங்க. இந்த பூனைக்குட்டிகள் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள மற்ற விலங்குகள், அது மட்டும் இல்லாமல் மற்றும் குழந்தைகளுடன் ரொம்ப எளிதாக பழகுமா. இது உலகின் மிக அழகான விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய விலங்கினத்தோட பெயர் ரேபிட். ரேபிட் விலங்குகள் பார்த்திங்கன்னா நீளமான காதும், அழகான முன்பற்கள், அது மட்டும் இல்லாமல் அழகான கண்கள், இது எல்லாமே கொண்டிருக்கும். இந்த விலங்குகளை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா உலகின் மிகவும் பிரபலமான செல்ல பிராணிகளில் ஒன்றாகவே கருதப்படுது. இதோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய விலங்கினத்தோட பெயர் பார்த்திங்கன்னா கோலா. ஆஸ்திரேலியாவில் மட்டும்தாங்க இந்த மாதிரியான விலங்குகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது உலகின் மிக மெதுவான, மிகவும் அழகான விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுதுன்னு சொல்கிறாங்க. இது பார்க்குறதுக்கு கரடி மாதிரியே இருக்கும். உண்மையிலேயே கோலா அப்படின்னா தண்ணீர் இல்லை அப்படின்னு தான் பொருளாங்க. இந்த வகையான விலங்குகள் பார்த்திங்கன்னா பெரிய மூக்கு, வட்டமான காது, அது மட்டும் இல்லாமல் அப்பாவித்தனமான தன்னோட முகத்தை வச்சுக்கிறது, இது எல்லாம் தான் இந்த விலங்கு பிரபலமாக ஆஸ்திரேலியாவில் வச்சுருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய விலங்கினத்தோட பெயர் பென்குயின். இதை நம்ம பறக்காத பறவைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். மனிதர்கள் மாதிரி இது நடப்பதனால உலகிலேயே மிக அழகான விலங்குகளில் ஒன்றாக திகழுது. பெரிய பென்குயின்களை விட பார்த்திங்கன்னா சிறிய பென்குயின்கள் பார்ப்பதற்கு ரொம்பவே அழகாக இருக்குமா. இது உயிரியல் பூங்காக்கள் மற்றும் பாதுகாப்பு பூங்காக்களில் அதிகம் பார்வையிடப்படும் விலங்கினங்களில் ஒன்றாக கருதப்படுது. கடைசியாக நாம் பார்க்கக்கூடிய விலங்கினத்தோட பெயர் பார்த்திங்கன்னா சின்சில்லா. தென் அமெரிக்காவில் பெரும்பாலும் காணப்படும் அழகான சிறிய உயிரினங்களில் இதுவும் ஒன்றுங்க. இந்த இனங்கள் 12,000 அடிக்கு மேலே உள்ள மலை இடுக்குகள், அது மட்டும் இல்லாமல் பாறை மேற்பரப்புகளில் தான் வாழும்னு சொல்கிறாங்க. இது ஒரு இரவு நேர விலங்குன்னு சொல்கிறாங்க. இந்த வகையான விலங்குகள் பெரிய மற்றும் வட்டமான காதுகளை கொண்டிருக்குமா. அது மட்டும் இல்லாமல் புதர் போன்ற வால் மற்றும் மென்மையான ரோமங்களுடன் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ.